श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां हयग्रीवमुपास्महे ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானா தேசிகன் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருமொழி 3ஆம் பத்து. தன்னேராயிரம். தன்னேராயிரம் பிள்ளைகளோடு தளர்நடையிட்டு வருவான் பொன்னே நெய்யொடு பாலமுதுண்டு ஒரு புள்ளுவன் பொய்யே தவழும் மின்னே நுண்ணிடை வஞ்சமகள் கொங்கை துஞ்ச வாய் வைத்த பிரானே அன்னே உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. தன்னேராயிரம் பிள்ளைகளோடு தளர்நடையிட்டு வருவான் பொன்னை நெய்யொடு பாலமுதுண்டு ஒரு புள்ளுவன் பொய்யே தவழும் மின்னே நுண்ணிடை வஞ்சமகள் கொங்கை துஞ்ச வாய் வைத்த பிரானே அன்னே உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. பொன்போல் மஞ்சனமாட்டி அமுதூட்டி போனேன் வருமளவு இப்பால் வண்பார சகடம் இரச்சாடி வடக்கில் அகம்புக்கிருந்து விண்போல் நுண்கிடையாள் ஒரு கண்ணியை வேற்றுருவம் செய்து வைத்த அன்பா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. கும்மாயத்தொடு வெண்ணெய் விழுங்கி குடத்தையே சாய்த்து பருகி பொய் மாய மருதான அசுரரை கொன்றுவித்து இன்று நீ வந்தாய் இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார் அம்மா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. மையார் கண் மட ஆய்ச்சியர் மக்களை மையன்மை செய்து அவர் பின் போய் கொய்யார் பூந்துயில் பற்றி தனி நின்று குற்றம் பல பல செய்தாய் பொய்யா உன்னை புறம் பல பேசுவ புத்தகத்துக்குள கேட்டேன் ஐயா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. முப்போதும் கடைந்தீண்டிய வெண்ணெயினோடு தைரம் விழுங்கி கப்பால் ஆயர்கள் காவில் கொணர்ந்த கலத்தொடு சாய்த்து பருகி மெய்ப்பால் உண்டு அழு பிள்ளைகள் போல நீ விம்மி விம்மி அழுகின்ற அப்பா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. கரும்பா நீழ்வயல் காய் கதிர்ச்சென்னலை கற்றா நிறை மண்டை தின்ன விரும்பா கன்றொண்டு கொண்டு விளங்கணி வீழ எரிந்த பிரானே சுரும்பா மென்குழல் கண்ணி ஒரு திக்கு சூழ்வலை வைத்து திரியும் அரம்பா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. மருட்டா மென்குழல் கொண்டு பொழில் புக்கு வாய் வைத்து அவ்வாயர்தம் பாடி சுருட்டான் மென்குழல் கண்ணியர் வந்து உன்னை சுற்றும் தொழ நின்ற சோதி பொருட்டாய மிலேன் எம்பெருமான் உன்னை பெற்ற குற்றமல்லால் மற்ற இங்கு அரட்டா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. வாழாவாகிலும் காணகில்லார் பிறர் மக்களை மையன்மை செய்து தோளாலிட்டு அவரோடு திளைத்து நீ சொல்லப்படாதன செய்தாய் கேளாய் ஆயர் குலத்தவர் இப்பழி கெட்டேன் வாழ்வில்லை நந்தன் காளாய் உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. தாய்மார் மோர்விற்கப் போவர் தகப்பன்மார் கற்றா நிறை பின்பு போவர் நீ ஆய்ப்பாடு இளம் கண்ணிமார்களை நேர்படவே கொண்டு போதி காய்வார்க்கு என்றும் உகப்பனவே செய்து கண்டார் கழறத் திரியும் ஆயா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே.
தொத்தார் பூங்குழல் கண்ணி ஒருத்தியை சோலை தடம் கொண்டு புக்கு முத்தார் கொங்கை புணர்ந்தீரா நாழிகை மூவேழு சென்ற பின் வந்தாய் ஒத்தார்க்கு ஒத்தன பேசுவர் உன்னை உரப்பவே நான் ஒன்றும் மாட்டேன் அத்தா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே காராமேனி நிறத்தெம்பிரானே கடிகமள் பூங்குழலாய்ச்சி ஆரா இன்னமுது உண்ணத் தருவன் நான் அம்மம் தாரேன் என்ற மாற்றம் பாரார் சொல் புகழான் புதுவை மன்னன் பற்றர் பிரான் சொன்ன பாடல் ஏரா இன்னிசை மாலை வல்லார் இருடீகேசன் அடியாரே காராமேனி நிறத்தெம்பிரானை கடிகமள் பூங்குழலாய்ச்சி ஆரா இன்னமுது உண்ணத் தருவன் நான் அம்மம் தாரேன் என்ற மாற்றம் பாரார் தொல் புகழான் புதுவை மன்னன் பற்றர் பிரான் சொன்ன பாடல் ஏரா இன்னிசை மாலை வல்லார் இருடீகேசன் அடியாரே. இரண்டாம் திருமொழி அஞ்சன வண்ணனை. அஞ்சன வண்ணனை ஆயர் கோலக் கொழுந்தினை மஞ்சன மாட்டி மனைகள் தோறும் திரியாமே கஞ்சனை காய்ந்த கழலடி நோவக் கன்றின் பின் என் செய பிள்ளையை போக்கிறேன் எல்லே பாவமே. அஞ்சன வண்ணனை ஆயர் கோலக் கொழுந்தினை மஞ்சன மாட்டி மனைகள் தோறும் திரியாமே கஞ்சனை காய்ந்த கழலடி நோவக் கன்றின் பின் என் செய பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. பற்று மஞ்சள் பூசி பாவை மாரோடு பாடிகில் சிற்பில் சிதைத்து எங்கும் தீமை செய்து திரியாமே கற்று தூளி உடை வேடர் காணிடை கன்றின் பின் எற்றுக்கு என் பிள்ளையைப் போக்கினேன் எல்லே பாவமே. நன்மணி மேகலை நங்கை மாரோடு நாள்தோறும் பொன்மணி மேனி புழுதியாடி திரியாமே கண்மணி நின்றதேர் காணதரிடை கன்றின் பின் என் மணிவண்ணனை போக்கினேன் எல்லே பாவமே. வண்ணக்கருங்குழல் மாதர் வந்து அலர்தோற்றிட பண்ணை பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கண்ணுக்கினியானை காணதரிடை கன்றின் பின் என்னற்கு அரியானை போக்கினேன் எல்லே பாவமே. அவ்வவ் இடம்புக்கு அவ் ஆயர் பெண்டிற்கு அணுக்கனாய் கொவ்வை கனிவாய் கொடுத்து கூழமை செய்யாமே எவ்வும் சிலையுடை வேடர் காணிடை கன்றின் பின் தெய்வ தலைவனை போக்கினேன் எல்லே பாவமே. மிடரு மெழுத்தோட வெண்ணை விழுங்கிப் போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கடிறு பல திரி காணதரிடை கன்றின் பின் இடர என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. வள்ளி நுடங்கிடை மாதர் வந்து அலர்தோற்றிட துள்ளி விளையாடி தோழரோடு திரியாமே கள்ளி உணங்கு வெங்கானதரிடை கன்றின் பின் புள்ளின் தலைவனை போக்கினேன் எல்லே பாவமே. பன்னிரு திங்கள் வயிற்றில் கொண்ட அப்பாங்கினால் என் இளம் கொங்கை அமுதமூட்டி எடுத்து யான் பொன்னடி நோவ புலரியே காணில் கன்றின் பின் என் இளம் சிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே. குடையும் செருப்பும் கொடாதே தாமோதரனை நான் உடையும் கடியன ஊன்று வெம்பரர்கள் உடை கடிய வெங்கானிடை காலடி நோவக் கன்றின் பின் கொடியேன் என் பிள்ளையைப் போக்கினே எல்லே பாவமே. என்றும் எனக்கு இனியானே என் மணிவண்ணனை கன்றின் பின் போக்கினேன் என்று
அசோதை கழறிய பொந்திகள் மாட புதுவையர்கோன் பட்டன் சொல் இந்தமிழ் மாலைகள் வல்லவர்க்கு இடர் இல்லையே. என்றும் எனக்கு இனியானை என் மணிவண்ணனை கன்றின் பின் போக்கினேன் என்று அசோதை கழறிய பொந்திகள் மாட புதுவேர்கோன் பட்டன் சொல் இந்தமிழ் மாலைகள் வல்லவர்க்கு இடர் இல்லையே. மூணாம் திருமொழி சீலை குதம்பை. சீலை குதம்பை ஒருகாது ஒருகாது செந்நிறமேல் போன்றி போ கோல பனைக்கச்சும் கூரை உடையும் குளிர் முத்தின் கோடாலமும் காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணி ஞாலத்து புத்திரனை பெற்றார் நங்கை மீதானே மற்றாரும் இல்லை. சீலை குதம்பை ஒருகாது ஒருகாது செந்நிறமேல் தோன்றிப்போ கோல பனைக்கச்சும் கூரை உடையும் குளிர் முத்தின் கோடாலமும் காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணி ஞாலத்து புத்திரனை பெற்றார் நங்கை மீதானே மற்றாரும் இல்லை. கண்ணி நன்மாமதில் சூழ்தரு பூம்பொழில் காவிரி தென்னரங்கம் மன்னிய சீர் மதுசூதனா கேசவா பாவியேன் வாழ்வுகந்து உன்னை இளம் கன்று மேய்க்க சிறுகாலே ஊட்டி ஒருபடுத்தேன் என்னின் மனம் வலியாள் ஒரு பெண் இல்லை என் குட்டனே முத்தம் தாம். காடுகளோடு போய் கன்றுகள் மேய்த்து மரியோடி கார்கோடல் பூச்சூடி வருகின்ற தாமோதரா கற்று தூளிகான் உன்னுடம்பு பேடை மயில் சாயல் பின்னை மணாளா நீராட்டம் அமைத்து வைத்தேன் ஆடி அமுது செய் அப்பனம் உண்டிலன் உன்னோடு உடனே உண்பான். கடியார் பொழிலணி வேங்கடவா கரும்போர் ஏரே நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறுகுட்ட செங்கமல அடியும் விரும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீயம் பிரான். பற்றா நடுங்க முன் பாஞ்ச சந்நியத்தை வாய் வைத்த போரேரே என் சிற்றாயர் சிங்கமே சீதை மணாளா சிறுகுட்ட செங்கல் மாலே சிற்றாடையும் சிறுபத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போய் கற்றாயரோடு நீ கன்றுகள் மேய்த்து கலந்துடன் வந்தாய் போலும் அஞ்சுடராழி உன் கையகத்தேந்தும் அழகா நீ பொய்கை புக்கு நஞ்சுமிழ் நாகத்தினோடு பிணங்கவும் நான் உயிர் வாழ்ந்திருந்தேன் என் செய்ய என்னை வயிறு மறுக்கினாய் ஏதும் ஓர் அச்சம் இல்லை கஞ்சன் மனத்துக்கு உகப்பனவே செய்தாய் காயாம்பூ வண்ணம் கொண்டாய். பன்றியும் ஆமையும் மீனுமாகிய பார்க்கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்து சிறு கைகளாலே விளங்காய் எரிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள் அங்கனம் ஆவர்களே கேட்டு அறியாதன கேட்கின்றேன் கேசவா கோவலர் இந்திரர்க்கு காட்டிய சோறும் கரியும் தயிரும் கலந்துடன் உண்டாய் போலும் ஊட்ட முதலிலேன் உந்தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கரிது வாட்டமிலா புகழ் வாசுதேவா உன்னை அஞ்சுவன் இன்று தொட்டும். தின்னா வெண்சங்குடையாய் திருநாள் திருவோணம் இன்று 7 நாள் முன் பன்னேர் மொழியாரை கூவி முலையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன் கண்ணாலம் செய்ய கரியம் கலத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணா நீ நாளை தொட்டு கன்றின் பின் போகேல்
கோலம் செய்து இங்கே இரு. புற்றர அல்குள் அசோதை நல்லாட்சி தன் புத்திரன் கோவிந்தனை கற்றினம் மேய்த்து வர கண்டு உகந்து அவள் கற்பித்த மாற்றம் எல்லாம் செற்றமில்லாதவர் வாழ்தரு தென்புதுவை விட்டு சித்தன் சொல் கற்றிவை பாடவல்லார் கடல் வண்ணன் கழல் இணை காண்பர்களே. புற்றர அல்குல் அசோதை நல்லாட்சி தன் புத்திரன் கோவிந்தனை கற்றினம் மேய்த்து வர கண்டு உகந்து அவள் கற்பித்த மாற்றம் எல்லாம் செற்றமில்லாதவர் வாழ்தரு தென்புதுவை விட்டு சித்தன் சொல் கற்றிவை பாடவல்லார் கடல் வண்ணன் கழல் இணை காண்பர்களே. நாலாம் திருமொழி. தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தன்னுமை எக்கம் மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதமுமாகி எங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு மழைகொலோ வருகின்றதென்று சொல்லி மங்கைமார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனராகி எங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தன்னுமை எக்கம் மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதமுமாகி எங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு மழைகொலோ வருகின்றதென்று சொல்லி மங்கைமார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனராகி எங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. வள்ளி நுண் இதழன்ன ஆடை கொண்டு வசையற திருவரை விரித்துடுத்து பள்ளி நுண் பற்றாக உடைவாள் சாத்தி பனைக்கச் சுந்தி பல தழை நடுவே முல்லை நல் நறுமலர் வேங்கை மலரணிந்து பல்லாயர் குழாம் நடுவே எல்லியம் போதாக பிள்ளை வரும் எதிர் நின்று அங்கு இனவலை இழவேன்பினே. சுரிகையும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மார் கொண்டோட ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி ஆனிரை இனமேள குறித்த சங்கம் வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் மஞ்சளும் மீனியும் வடிவும் கண்டாள் அருகே நின்றாள் என் பெண் நோக்கிக் கண்டாள் அது கண்டு இவ்வூர் ஒன்று புணர்க்கின்றதே. குன்றெடுத்து ஆனிரை காத்த பிரான் கோவலனாய் குழல் ஊதி ஊதி கண்டுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்துடன் வருவானை தெருவில் கண்டு என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன் ஏடி வந்து காணாய் ஒன்றும் இல்லா வளைகழன்று துகில் ஏந்து இளமுலையும் என் வசம் அல்லவே. சுற்றி நின்று ஆயர் தழைகள் இட சுருள் பங்கி நேத்திரத்தால் அணிந்து பற்றி நின்று ஆயர் கடைத்தலையே பாடவும் ஆடக் கண்டேன். அன்றிப்பின் மற்றொருவருக்கு என்னை பேசலொட்டேன் மாலிரும் சோலை மாயர்க்கு அல்லால் கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி கொடுமின்கள் கொடீராகில் கோழம்பமே. சிந்துரமிலங்க தன் திருநெற்றி மேல் திருத்திய கோரம்பும் திருக்குழலும் அந்தரமுழவ தன் தழைக்காவின் கீழ் வரும் ஆயரோடு உடன் வளைகோல் வீச அந்த முன்றில்லாத ஆயப்பிள்ளை அறிந்தறிந்து இவ்வீதி போதுமாகில் பந்து கொண்டான் என்று வளைத்து வைத்து பவளவாய் முறுவலும் காண்போம் தோழி. சால பல்நிறை பின்னே தழைக்காவின் கீழ் தன் திருமேனி நின்று ஒளி திகழ நீல நல் நறுங்குஞ்சி நேத்திரத்தால் அணிந்து பல்லாயர் குழாம் நடுவே கோல செந்தாமரைகள் மிளிர குழலூதி இசைப்பாடி குனித்து ஆயரோடு ஆலித்து வருகின்ற ஆயப்பிள்ளை அழகண்டு என் மகள் அயர்க்கின்றதே. சிந்துர பொடி கொண்டு சென்னி அப்பி திருநாமமிட்டு அங்கோ இளையந்தன்னால் அந்தரமின்றி தன் நெறி பங்கியை
அழகிய நேத்திரத்தால் அணிந்து இந்திரன் போல் வரும் ஆயப்பிள்ளை எதி நின்று அங்கு இனவலை இழவேல் என்ன சந்தியில் நின்று கண்டே நங்கை தன் துகிலோடு சரிவளை கழல்கின்றதே வலங்காதின் மேல் தோன்றி பூவணிந்து மல்லிகை வனமாலை மௌவல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தாழவிட்டு தீங்குழல் வாய்மடுத்து ஊதி ஊதி அலங்காரத்தால் வரும் ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு விலங்கில் இல்லாது எதிர் நின்று கண்டே வெல்வளை கழன்று மெய் மெலிகின்றதே விண்ணின் மீது அமரர்கள் விரும்பித் தொழ மிரைத்து ஆயர்பாடியில் வீதியோடே கண்ணன் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாய் கண்ணிமார் காமுற்ற வண்ணம் வண்டமர் பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் பண் இன்பம் வர பாடும் பத்தர் உள்ளா பரமான வைகுந்தம் நன்னுவரே விண்ணின் மீது அமரர்கள் விரும்பித் தொழ மிரைத்து ஆயர்பாடியில் வீதியோடே கண்ணன் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாய் கண்ணிமார் காமுற்ற வண்ணம் வண்டமர் பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் பண்டின்பம் வர பாடும் பத்தர் உள்ளார் பரமான வைகுந்தம் நன்னுவரே. ஐந்தாம் திருமொழி அட்டுக்குவி. அட்டுக்குவி சோற்று பருப்பதமும் தயிர்வாவியும் நெய்யளரும் அடங்க பொட்டத்துற்றி மாரிப்பகை புணர்த்த பொறுமா கடல்வண்ணன் பொறுத்த மலை வட்ட தடங்கண் மடமான் கன்றினை வலைவாய் பற்றி கொண்டு குறமகளிர் கொட்டை தலைப்பால் கொடுத்து வளர்க்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. அட்டுக்குவி சோற்று பருப்பதமும் தயிர்வாவியும் நெய்யளரும் அடங்க பொட்டத்துற்றி மாரிப்பகை புணர்த்த பொறுமா கடல்வண்ணன் பொறுத்த மலை வட்ட தடங்கண் மடமான் கன்றினை வலைவாய் பற்றி கொண்டு குறமகளிர் கொட்டை தலைப்பால் கொடுத்து வளர்க்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. வழு ஒன்றும் இல்லா செய்கை வானவர்கோன் வலிப்பட்டு முனிந்து விடுக்கப்பட்ட மழை வந்து எழுநாள் பெய்து மாத்தடுப்ப மதுசூதன் எடுத்து மரித்த மலை இழவு தறியாததோ ஈற்றுப்பிடி இடம் சீயம் தொடர்ந்து முடுகுதலும் குழவியடை காலிட்டு எதிர்ந்து பொறும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. அம்மை தடங்கண் மடவாய்ச்சியரும் ஆனாயரும் ஆனிரையும் அலறி எம்மே சரணென்று கொள்ளென்று இறப்ப இளங்காழிக்கை எந்தை எடுத்த மலை தம்மை சரண் என்ற தம்பாவையரை புனமேகின்ற மான் இனம் காண்மின் என்று கொம்மை புயக்குன்றர் சிலை குடைக்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. கடுவாய்சின வெங்கண் களிற்றினுக்கு கவளமெடுத்து கொடுப்பானவன் போல் அடிவாயுற கையிட்டு இழப்பறித்திட்டு அமரர் பெருமாங்கொண்டு நின்ற மலை கடல்வாய் சென்று மேகம் கவிழ்ந்து இறங்கி கதுவாய்ப்பட நீர் முகந்தேறி எங்கும் குடவாய்ப்பட நின்று மழை பொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளீரேல் அறையோ வந்து வாங்குமின் என்பவன் போல் ஏன துருவாகிய ஈசன் எந்தை இடவன் எழவாங்கி எடுத்த மலை காண களியானை தன் கொம்பு இழந்து கதுவாய் மதம் சோர தன் கையெடுத்து கூழல் பிறை வேண்டி அண்ணாந்து நிற்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. செப்பாடுடைய திருமாலவந்தன் செந்தாமரை கை விரல் ஐந்தினையும் கப்பாக மடுத்து மணி நெடுந்தோள் காம்பாக கொடுத்து கவித்த மலை எப்பாடும் பரந்திழி தெள்ளருவி இலங்கு மணி முத்து வடம் பிறழ குப்பாயமென நின்று காட்சி தரும்
கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடையே. படங்கள் பலவும் உடை பாம்பரையன் படர் பூமியை தாங்கி கிடப்பவன் போல் தடங்கை விரல் ஐந்தும் மலர வைத்து தாமோதரன் தாங்கு தடவரைதான் அடங்கச் சென்று இலங்கையை ஈடழித்த அனுமன் புகழ்பாடி தம் குட்டன்களை குடங்கை கொண்டு மந்திகள் கண் வளர்த்தும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடையே. சலமாமுகில் பல்கண போர்க்களத்து சரமாரி பொழிந்து எங்கும் பூசலிட்டு நலிவான் உறக் கேடகம் கோப்பவன் போல் நாராயணன் முன் முகம் காத்த மலை இலைவே குரம்பை தவமா முனிவர் இருந்தா நடுவே சென்று அனார் சொரிய கொலைவாய் சின வேங்கைகள் நின்று உறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடையே. வன்பே முலையுண்டதோர் வாயுடையன் வன்தூண் என நின்றதோர் வன்பரத்தை தன் பேரிட்டு கொண்டு தரணி தன்னில் தாமோதரன் தாங்கு தடவரைதான் முன்பே வழிகாட்ட முசுக்கணங்கள் முதுகில் பெய்து தம்முடை குட்டன்களை கொம்பேற்றி இருந்து குதிபயிற்றும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடையே. கொடியேறு செந்தாமரை கைவிரல்கள் கோலமும் அழிந்தில வாடிச்சில வடிவேறு திருவுகிர் நொந்துமில மணிவண்ணன் மலையும் ஓர் சம்பிரதம் முடியேனிய மாமுகில் பல்கணங்கள் முன்னெற்றி நரைத்தன போல எங்கும் குடியேறி இருந்து மழை பொழியும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடையே. அரவில் பள்ளி கொண்டு அரவம் துறந்திட்டு அரவப்பகை ஊர்தி அவனுடைய குரவில் கொடி முல்லைகள் நின்று உறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடை மேல் திருவில் பொலி மறைவானர் புத்தூர் திகழ் பற்றபிரான் சொன்ன மாலை பத்தும் பரவு மன நன்குடை பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவரே. அரவில் பள்ளி கொண்டு அரவம் துறந்திட்டு அரவப்பகை ஊர்தி அவனுடைய குரவில் கொடிமுல்லைகள் நின்று உறங்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடை மேல் திருவில் பொலி மறைவானர் புத்தூர் திகழ் பற்றபிரான் சொன்ன மாலை பத்தும் பரவு மன நன்குடை பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவரே. ஆறாம் திருமொழி. நாவலம். நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கை மீர்கள் இதுவோர் அற்புதம் கேளி தூவலம் புரியுடைய திருமால் தூய வாயில் குழலோசை வழியே கோவல சிறுமியர் இளம் கொங்கை குதுகலிப்ப உடல் உள் அவிழ்ந்து எங்கும் காவலம் கடந்து கயிறு மாலையாகி வந்து கவிழ்ந்து நின்றனரே. நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கை மீர்கள் இது ஓர் அற்புதம் கேளி தூவலம் புரியுடைய திருமால் தூய வாயில் குழலோசை வழியே கோவல சிறுமியர் இளம் கொங்கை குதுகலிப்ப உடல் உள் அவிழ்ந்து எங்கும் காவலும் கடந்து கயிறு மாலையாகி வந்து கவிழ்ந்து நின்றனரே. இடவனரை இடத்தோளோடு சாய்த்து இருகை கூட புருவம் நெறிந்தேற குடவயிறு படவாய் கடைகூட கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது மட மயில்களோடு மாண்பினை போலே மங்கை மார்கள் மலர்கூந்தல் அவிழ உடை நெகிழ ஓர் கையால் துகில் பற்றி ஒல்கி ஓடரிக்கண் ஓட நின்றனரே. வானிளவரசு வைகுந்த குட்டன் வாசுதேவன் மதுரை மன்னன் நந்தகோன் இளவரசு கோவலர் குட்டன் கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது வானிளம் படியர் வந்து வந்து ஏண்டி மனமுருகி மலர்கண்கள் பணிப்ப தேனளவு செறிகூந்தல் அவிழ சென்னி வேற்ப செவி சேர்த்து நின்றனரே. தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீப்ப பூடுகள் அடங்க உழக்கி
கானகம் உலாவி உலாவி கரும் சிறுக்கன் குழல் ஊதின போது மேனகையொடு திலோத்தமை அரம்பை உருப்பசியர் அவர் வெள்கி மயங்கி கானகம் படுகில் வாய் திறப்பின்றி ஆடல் பாடலவை மாறினர் தாமே. முன்னரசிங்கமதாகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான் மூவுலகில் மன்னரஞ்ச மதுசூதனன் வாயில் குழலின் ஓசை செவியை பற்றி வாங்க நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கிண்ணர மிதுனங்களும் தம் தம் கிண்ணரம் தொடுகிலோம் என்றனரே. செம்பெரும் தடங்கண்ணன் திரள் தோழன் தேவகி சிறுவன் தேவர்கள் சிங்கம் நம் பரமன் இந்நாள் குழலூதக் கேட்டவர்கள் இடருற்றன கேளீர் அம்பரம் திரியும் காந்தப்பர் எல்லாம் அமுதகீத வலையால் சுருக்குண்டு நம்பரம் அன்றென்று நாணி மயங்கி நைந்து சோர்ந்து கைமறித்து நின்றனரே. புவியுள் நான் கண்டதோர் அற்புதம் கேளி பூணிமேய்க்கும் இளம் கோவலர் கூட்டத்து அவையுள் நாகத்தனையான் குழல் ஊத அமரலோகத்தளவும் சென்று இசைப்ப அவியுனா மறந்து வானவர் எல்லாம் ஆயர் பாடி நிறைய புகுந்து ஈண்டி செவியுனாவின் சுவை கொண்டு மகிழ்ந்து கோவிந்தனை தொடர்ந்து என்றும் விடாரே. சிறுவீரர்கள் தடவி பரிமாற செங்கன் கோட செய்யவாய் கொப்பளிப்ப குருவையர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது பரவின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கரவியின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கிச் செவிகாட்ட இல்லாவே. திரண்டெழு தழை மழை முகில் வண்ணன் செங்கமல மலர் சூழ் வண்டினம் போலே சுருண்டு இருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே மருண்டு மான்கணங்கள் மேய்கை மறந்து மேய்ந்த புல்லம் கடைவாய் வழிசோர இரண்டு பாடும் துலுங்கா புடைபெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. கருந்தன் தோகை மயில் பீலி அணிந்து கட்டி நன்குடுத்த பேதகவாடை அங்கல உருவின் ஆயர் பெருமான் அவன் ஒருவன் குழல் ஊதின போது மரங்கள் நின்று மதுதாரைகள் பாயும் மலர்கள் வீழும் வளர்கொம்புகள் தாழும் இறங்கும் கூம்பும் திருமால் நின்ற பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே குழல் இரண்டு சுருண்டேறிய குஞ்சி கோவிந்தனுடைய கோமளவாயில் குழல் முழஞ்சிகளில் ஊடு குமிழ்த்து கொழித்திழிந்த அமுத புனல் தன்னை குழல் முழவம் விளம்பும் புதுவைக்கோன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் வல்லார் குழலை வென்ற குளிர்வாயினராகி சாது கோட்டியுள் கொள்ளப்படுவாரே. குழல் இரண்டு சுருண்டு ஏறிய குஞ்சி கோவிந்தனுடைய கோமளவாயில் குழல் முழஞ்சிகளில் ஊடு குமிழ்த்து கொழித்திழிந்த அமுத புனல் தன்னை குழல் முழவம் விளம்பும் புதுவைக்கோன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் வல்லார் குழலை வென்ற குளிர்வாயினராகி சாது கோட்டியுள் கொள்ளப்படுவாரே. ஏழாம் திருமொழி. ஐய புழுதி. ஐய புழுதி உடம்பு அலைந்து இவள் பேச்சும் அலம் தலைகாய் செய்ய நூலின் சிற்றாடை செப்பன உடுக்கவும் வல்லலல்லல் கையினில் சிறு தூதையோடு இவள் முற்றில் பிரிந்தும் இலள் பையரவனை பள்ளியானோடு கை வைத்து இவள் வருமே. ஐய புழுதி உடம்பு அலைந்து இவள் பேச்சும் அலம் தலைகாய் செய்ய நூலின் சிற்றாடை செப்பன உடுக்கவும் வல்லலல்லள் கையினில் சிறு தூதையோடு இவள் முற்றில் பிரிந்தும் இலள் பையரவனை பள்ளியானோடு கை வைத்து இவள் வருமே. வாயில் பல்லும் எழுந்தில மயிரும் முடிகூடிற்றில சாய்விலாத குறுந்தலை சில பிள்ளைகளோடு இணங்கி
தீயினக் கிணங்காடி வந்து இவள் தன்னன்ன செம்மை சொல்லி மாயன் மணிவண்ணன் மேல் இவள் மாலுருகின்றாளே. பொங்கு வெண்மணல் கொண்டு சிற்றிலும் முற்றத்து இழைக்கலூரில் சங்கு சக்கரம் தண்டுவாள் வில்லும் அல்லது இழைக்கலுறாள் கொங்கை இன்னம் குவிந்தெழுந்தில கோவிந்தனோடு இவளை சங்கையாகி என்னுள்ளம் நாள்தொறும் தட்டுழுப்பாகின்றதே. ஏழை பேதை ஓர் பாலகன் வந்து என் பெண்மகளை எழுகி தோழிமார் பலர் கொண்டு போய் செய்த சூழ்ச்சியை யார்குரைக்கேன். ஆழியான் என்னும் ஆழமோழையில் பாய்ச்சி அகப்படுத்தி மூழை உப்பறியாதது என்னும் மூதுரையும் இலலே. நாடும் ஊரும் அறியவே போய் நல்ல துழாய் அலங்கல் சூடி நாரணன் போமிடமெல்லாம் சோதித் துழிதறிகின்றாள். கேடு வேண்டுகின்றார் பலர் உளர் கேசவனோடு இவளை பாடு காவல் இடுமின் என்றென்று பார்த்தடுமாறினதே. பட்டம் கட்டி பொற்றோடு பெய்து இவள் பாடகமும் சிலம்பும் இட்டமா வளர்த்தெடுத்தேனுக்கு என்னோடு இருக்கல் ஊராள். பொட்ட போய் புறப்பட்டு நின்று இவள் பூவை பூவண்ணாவென்னும் வட்டவார் குழல் மங்கை மீர் இவள் மாலுருகின்றாளே. பேசவும் தெரியாத பெண்மையின் பேதையேன் பேதை இவள் கூசமின்றி நின்றார்கள் தம் எதிர் கோல் கழிந்தான் மூழையாய். கேசவா என்றும் கேடிலி என்றும் கிஞ்சுக வாய்மொழியாள் வாசவார் குழல் மங்கை மீர் இவள் மாலுருகின்றாளே. காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வலை குலுக்கும் கூரை உடுக்கும் அயர்க்கும் தன் கொவ்வை செவ்வாய் திருத்தும் தேறி தேறி நின்று 1000 பேர் தேவன் திறம் பிதற்றும் மாறில் மாமணிவண்ணன் மேல் இவள் மாலுருகின்றாளே. கைத்தலத்துள்ள மாடழிய கண்ணாளங்கள் செய்து இவளை வைத்து வைத்து கொண்டு என்ன வாணிபம் நம்மை வடுப்படுத்தும். செய்தலை எழுநாற்று போல் அவன் செய்வன செய்து கொள்ள மைத்தட முகில் வண்ணன் பக்கல் வளர விடுமின்களே. பெருப்பெருத்த கண்ணாளங்கள் செய்து பேணினம் இல்லத்துள்ளே இருத்துவான் எண்ணி நாம் இருக்க இவளும் ஒன்று எண்ணுகின்றாள். மருத்துவ பதம் நீங்கினாள் என்னும் வார்த்தை படுவதன் முன் ஒருப்படுத்திடுமின் இவளை உலகளந்தான் இடைக்கே. ஞாலம் முற்றும் கொண்டு ஆலிலை துயில் நாராயணனுக்கு இவள் மாலதாகி மகிழ்ந்தனள் என்று தாய் உரை செய்ததனை கோலமார் பொழில் சூழ் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை 10 வல்லவர்கட்கு இல்லை வருதுயரே. ஞாலம் முற்றும் உண்டு ஆலிலை துயில் நாராயணனுக்கு இவள் மாலதாகி மகிழ்ந்தனள் என்று தாய் உரை செய்ததனை கோலமார் பொழில் சூழ் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை 10 வல்லவர்கட்கு இல்லை வருதுயரே. 8ஆம் திருமொழி. நல்லதோர் தாமரை. நல்லதோ தாமரை பொய்கை நான் மலர் மேல் பணிசோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகழிந்ததால் ஒத்ததாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன் மல்லரை அட்டவன் பின்போய் மதுரை புறம் புக்காழ்கொலோ. நல்லதோ தாமரை பொய்கை நான் மலர் மேல் பணிசோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அழகழிந்தால் ஒத்ததாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன் மல்லரை அட்டவன் பின் போய் மதுரை புறம் புக்காழ்கொலோ. ஒன்றும் அறிவொன்றில்லாத
ஒருவரை கோபாலர் தங்கள் கன்றுகால் மாறுமா போலே கண்ணிருந்தாளைக் கொண்டு நன்றம் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை என்றும் எமர்கள் குடிக்கு ஓர் ஏற்றுக்கொள் ஆயிடம் கொலோ. குமரி மணம் செய்து கொண்டு கோலம் செய்து இல்லத்திருத்தே தமரும் பிறரும் அறிய தாமோதரக்கென்று சாற்றி அமரர் பதியுடை தேவி அரசாணியை வழிபட்டு துமிலமிழ பறைகொட்டி தோரணம் நாட்டிடும் கொலோ. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான் பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும்பிள்ளை பெற்ற அசோதை மருமகளை கண்டு உகந்து மனாட்டுப்புறம் செய்யும் கொலோ. தம் மாமன் நந்தகோபாலன் தழியி கொண்டு என் மகள் தன்னை செம்மாதிரே என்று சொல்லி செழுங்கையற் கண்ணும் செவ்வாயும் கொம்மை முலையும் இடையும் கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு இம்மகளை பெற்ற தாய இனி தரியார் என்னும் கொலோ. வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்று செய்து என் மகளை கூடிய கூட்டமேயாக கொண்டு குடிவாழும் கொலோ. நாடு நகரும் அறிய நல்லதோர் கண்ணாளம் செய்து சாடிர பாய்ந்த பெருமா தக்கவா கைப்பற்றும் கொலோ. அண்டத் அமரர் பெருமான் ஆழியான் இன்று என் மகளை பண்ட பழிப்புக்கள் சொல்லி பரிசர ஆண்டிடும் கொலோ. கொண்டு குடிவாழ்க்கை வாழ்ந்து கோவல பட்டம் கவித்து பண்டை மணாட்டிமார் முன்னே பாதுகாவல் வைக்கும் கொலோ. குடியில் பிறந்தவர் செய்யும் குணம் ஒன்றும் செய்திலன் அந்தோ நடை ஒன்றும் செய்திலன் நங்காய் நந்தகோபன் மகன் கண்ணன் இடையிருபாலும் வணங்க இழைத்து இழைத்து என் மகள் ஏங்கி கடை கயிறே பற்றி வாங்கி கைதழும் வேறிடும் கொலோ. வெண்ணிற தோய் தயிர் தன்னை வெள்வரை பின் முன் எழுந்து கண் உறங்காதே இருந்து கடையவும் தான் வல்லழ்கொலோ. ஒன்னிற தாமரை செங்கண் உலகளந்தான் என் மகளை பன்னரையா பணி கொண்டு பரிசர ஆண்டிடும் கொலோ. மாயவன் பின் வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரிகிலும் புக்கு அங்குத்தை மாற்றமும் எல்லாம் தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டன் சொன்ன தூய தமிழ் பத்தும் வல்லா தூமணி வண்ணனுக்கு ஆளரே. மாயவன் பின் வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியிலும் புக்கு அங்குத்தை மாற்றமும் எல்லாம் தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டன் சொன்ன தூய தமிழ் பத்தும் வல்லா தூமணி வண்ணனுக்கு ஆளரே. 9ஆம் திருமொழி. என்னாதன். என்னாதன் தேவிக்கு அன்று இன்பப் பூ ஈயாதாள் தன்னாதன் காணவே தன்பூ மரத்தினை வண்ணாத புள்ளால் வலிய பறித்திட்ட என்னாதன் வன்மையை பாடிப்பற எம்பிரான் வன்மையை பாடிப்பற. என்னாதன் தேவிக்கு அன்று இன்பப் பூ ஈயாதாள் தன்னாதன் காணவே தன்பூ மரத்தினை வண்ணாத புள்ளால் வலிய பறித்திட்ட என்னாதன் வன்மையை பாடிப்பற எம்பிரான் வன்மையை பாடிப்பற. என் வில் வலிகண்டு போவென்று எதிர்வந்தான் தன் வில்லினோடும் தவத்தை எதிர்வாங்கி முன்வில் வலித்து முதுபெண் உயிர் உண்டான் தன் வில்லின் வன்மையை பாடிப்பற தாசரதி தன்மையை பாடிப்பற. உறுப்பினினங்கையை தேரேற்றிக் கொண்டு விருப்புற்று அங்கேக விரைந்து எதிர்வந்து செருக்கூற்றான் வீரம் சிதைய தலையை சிரைத்திட்டான் வன்மையை பாடிப்பற.
தேவகி சிங்கத்தை பாடிப்பற மாற்றுத்தாய் சென்று மனம் போகே என்றிட ஈற்றுத்தாய் பின்தொடர்ந்து எம்பிரான் என்று அழ கூற்றுத்தாய் சொல்ல கொடிய மனம் போன சீற்றமிலாதானை பாடிப்பற சீரை மணாளனை பாடிப்பற பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சுமிழ் நாகம் கிடந்த நல் பொய்கை புக்கு அஞ்சப்பனத்தில் மேல் பாய்ந்திட்டு அருள் செய்த அஞ்சர வண்ணனை பாடிப்பற அசோதை தன் சிங்கத்தை பாடிப்பற முடி ஒன்றி உலகங்களும் ஆண்டு உன் அடியேற்கு அருள் என்று அவன் பின் தொடர்ந்த படியில் குணத்து பரத நம்பிக்கு அன்று அடிவிலை ஈந்தானை பாடிப்பற அயோத்தியர் கோமானை பாடிப்பற காளியன் பொய்கை கலங்க பாய்ந்திட்டு அவன் நீழ்முடி ஐந்திலும் நின்று நடம் செய்து மீளாவனுக்கு அருள் செய்த வித்தகன் தோல்வழி வீரமே பாடிப்பற தூமணி வண்ணனை பாடிப்பற தார்க்கிளம் தம்பிக்கு அரசீந்து தண்டகம் நூற்றவள் சொல் கொண்டு போகி நுடங்கிடை சூர்பனகாவை செவியொடு மூக்கு அவள் ஆர்க்க அறிந்தானை பாடிப்பற அயோத்திக்கரசனை பாடிப்பற மாயச்சகடம் உதைத்து மறுதிருத்து ஆயர்களோடு போய் ஆனிரை காத்து அணிவேகின் குழலூதி வித்தகனாய் நின்ற ஆயர்கள் ஏற்றினை பாடிப்பற ஆனிரை மெய்த்தானை பாடிப்பற காரா கடலை அடைத்திட்டு இலங்கை புக்கு ஓராதான் பொன்முடி 9 ஒன்றையும் நேராவன் தம்பிக்கே நீள் அரசியீந்த ஆரா அமுதனை பாடிப்பற அயோத்தியர் வேந்தனை பாடிப்பற நந்தன் மதலையை காகுத்தனை நவின்று உந்தி பரந்த ஒளி இழையார்கள் சொல் செந்தமிழ் தென்புதுவை விட்டு சித்தன் சொல் 5 வல்லார்க்கு அல்லல் இல்லையே நந்தன் மதலையை காகுத்தனை நவின்று உந்தி பரந்த ஒளி இழையார்கள் சொல் செந்தமிழ் தென்புதுவை விட்டு சித்தன் சொல் 5 வல்லார்க்கு அல்லல் இல்லையே. 10ஆம் திருமொழி. நெரித்த கருங்குழல். நெறிந்த கருங்குழல் மடவாய் நின் அடியேன் விண்ணப்பம் செறிந்தமணி முடிச்சனகன் சிலை இருத்து நினை கொணர்ந்தது அறிந்து அரசு களைகட்ட அருந்தவத்தோ இடைவிலங்க செறிந்த சிலை கொடுதவத்தை சிதைத்ததுமோர் அடையாளம் நெறிந்த கருங்குழல் மடவாய் நின்னடியேன் விண்ணப்பம் செறிந்த மணி முடிசனகன் சிலை இருத்து நினை கொணர்ந்தது அறிந்து அரசு களைகட்ட அருந்தவத்தோ இடைவிலங்க செறிந்த சிலை கொடுத்தவத்தை சிதைத்ததும் ஓர் அடையாளம் அல்லியம்பூ மலர்கோதாய் அடிபணிந்தேன் விண்ணப்பம் சொல்லுகேன் கேட்டருளாய் துணை மலர்கண் மடமானே எல்லியம்போது இனிதிருத்தல் இருந்ததோர் இடவகையில் மல்லிகை மாலை கொண்டு அங்கு ஆர்த்ததும் ஓர் அடையாளம் கலக்கியமா மனத்தனளாய் கைகேசி வரம் வேண்ட மலக்கியமா மனத்தனாய் மன்னவனும் மராதொழிய குலக்குமரா காடுரைய போவென்று விடை கொடுப்ப இலக்குமனன் தன்னொடும் அங்கு ஏகியது ஓர் அடையாளம் வாரணிந்த முலை மடவாய் வைதேவி விண்ணப்பம் தேரணிந்த அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளாய் கூரணிந்த வேல்வலவன் குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டதும் ஓர் அடையாளம்
மானமரு மின்னோக்கி வைதேவி விண்ணப்பம் காணமரும் கல்லதற் போய் காடுரைந்த காலத்து தேனமரும் பொழிற்சாரல் சித்திர கூடத்திருப்ப பால் மொழியாய் பரத நம்பி பணிந்ததும் போர் அடையாளம் சித்திர கூடத்து இருப்ப சிறு காக்கை முலை வீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின் அபயம் என்று அழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததும் ஓர் அடையாளம் மின்னொத்த நுண்கிடையாய் மெய்யடியேன் விண்ணப்பம் பொன்னொத்த மான் ஒன்று புகுந்து இனிது விளையாட நின் அன்பின் வழி நின்று சிலை பிடித்து எம்பிரான் ஏக பின்னே அங்கு இலக்குமனன் பிரிந்ததும் ஓர் அடையாளம் மைத்தகமா மலர்குழலாய் வைதேவி விண்ணப்பம் ஒத்த புகழ் வானரக்கோன் உடனிருந்து நினைத்தேட அத்தகு சீர் அயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான் இத்தகையால் அடையாளம் ஈது அவன் கை மோதிரமே திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள் மிக்க பெரும் சபை நடுவே வில் இருத்தார் மோதிரம் கண்டு ஒக்குமால் அடையாளம் அனுமான் என்று உச்சி மேல் வைத்து கொண்டு உகந்த நளாள் மலர்குழலாள் சீதையுமே திக்கு நிறை புகழாளன் தீவேள்வி சென்ற நாள் மிக்க பெரும் சபை நடுவே வில் இருத்தான் மோதிரம் கண்டு ஒக்குமால் அடையாளம் அனுமான் என்று உச்சி மேல் வைத்து கொண்டு உகந்த நளால் மலர்குழலால் சீதையுமே வாராரும் முலைமடவாள் வைதேவி தனை கண்டு சீராரும் திரள் அனுமன் தெரிந்து உரைத்த அடையாளம் பாராரும் புகழ் புதுவை பற்றபிரான் பாடல் வல்லார் ஏறாரும் வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே வாராரும் முலைமடவாள் வைதேவி தனை கண்டு சீராரும் திரள் அனுமன் தெரிந்து உரைத்த அடையாளம் பாராரும் புகழ் புதுவை பற்றபிரான் பாடல் வல்லார் ஏறாரும் வைகுந்தத்து இமையவரோடு இருப்பாரே. பெரியாழ்வா திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமः. வாதிர்விவசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமः ஸ்ரீமான் வேங்கடநாதார்யः சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமः.